15/10/2024 மத்தியானம் 12:45 மணி 12:50 48 லேக்கி அப்பார்ட்மெண்ட்டு வெஸ்ட் மாம்பலம். என்னடா டெல்லியா? தண்ணி நிற்குது. என்னவா என்ன போகக்கூடாது அவ்வளோதான். தண்ணியில் எதுக்கு போகணும்? தண்ணி வருதா? ஓஹோ. நான் ஏற்கனவே சொன்னேன், யாருமே எக்காரத்தை கொண்டு கேட்கலை. 6 சந்தில் வரக்கூடிய தண்ணி இந்த ஒரு சந்தில் அதே அளவில் எப்படி போகும், 4 அடியில் போகும்னு சொல்ல வந்தேன். ஒவ்வொரு 4 அடிக்கும் ஒரு பக்கத்தில் சந்து தோண்டிருக்கும்போது 6 தெருவுக்கும் 6 நாங்கள் 24 அடி உள்ள கேப்பில் வந்த தண்ணி இந்த 4 அடி தண்ணியில் எப்படி போகும்னு சொல்லும்போது அதுக்கு 1000 காரணங்கள் சொன்னாங்க. அதுக்கு தான் சொன்ன இந்த போர்டு போட்டிருப்பாருங்க. அதேமாரி இந்த பக்கத்துலேயும் எப்படி இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக அங்கேருந்து கொண்டாந்து ஜாயின் பண்ணி இந்த பக்கம் கொண்டு போனீங்களோ அதே போல் இந்த இடத்துலையும் தோண்டி அந்த கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் கொண்டு போனீங்கன்னா 24 அடி 4 அடியில் போகிறதுக்கு இந்த பக்கம் 4 8 அடி போனால் கொஞ்சம் குறையும்னு சொல்லி தீர்த்து சொன்னேன். பிரச்சனை சந்திக்க போகுதுன்னு சொன்னேன். என் வார்த்தை யாருமே கேட்கல. ஏழை சொல் அம்பலம் ஆகலை. இப்போ என்ன ஆகுது, அந்த இடம் நிச்சயமாக ஆறவே ஆறாது. அதாவது எப்படி புண்ணு வந்துட்ட பிறகு ஆறாமல் புண்ணு அதை அரிச்சு சொஞ்சி அதிகமாகுமோ அதேமாரி ரணகலம் ஆக போகுது. ஏன்னா இப்போ 6 தெருவுலேயும் ட்ரைனேஜ் போட்டாச்சு. ட்ரைனேஜை போட்டோன்னா அந்த 24 அடி உள்ள தண்ணியும் வந்துக்கிட்டே இருக்கும். பூமிக்கு போகும்போது என்ன பண்ணும், எங்கெல்லாம் கேப் இருக்கோ வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி வடிகிறதுக்கே குறைஞ்சது அந்த தண்ணி வர்றதுக்கே இன்றைக்கி நாளைக்கு 3 நாள் சொல்லிட்டாங்க. ராத்திரி பேஞ்ச மழைக்கே இப்படி மகிருது. அப்போது இந்த தண்ணி அங்கே போகாமல் எதிர்த்துக்கிட்டு வரப்போகுது. லாஸ்ட் இயர் அதான் நடந்தது. அதே 6 தெருவாக வந்த தண்ணி தான் இங்கெல்லாம் ஏறி இந்த இடத்துல காரு முழுகி போயிருந்தது. போட்டு விட்டாங்க, ஒரு பணத்தை தூக்கிட்டு வந்தாங்க. அப்போவே அந்த வீடியோ வச்சிருக்கிறேன் நான். அப்போ சொல்லும்போது எதுக்கு தான் நான் இருக்கிறேன் அங்கே இது வரைக்கும் பாதிச்சு இந்த தண்ணி ஏறிச்சு. இப்போ கார் நிற்கிற இடத்துலையும் தண்ணி வந்துச்சு. இந்த இடத்துல வெள்ளம் பாயிருந்தா இதே இடத்துல தான் காரு முழுகினதை கண்ணால் பார்த்தேன். இப்போவும் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த பக்கத்தில் இந்த இடத்த எப்படி கொண்டாந்தாங்களோ, இந்த வீடியோ போட்டு கொண்டாந்தாங்களோ அதே அளவு இந்த பக்கம் தோண்டி ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் அந்த கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் பண்ணாங்கன்னா இப்போ எந்த பிரயோஜனம் இல்லாமல் அதிகமாகிட்டுருக்கு. இங்கே தோண்டி பண்ணினாங்கன்னா ஒரு 10% நிவாரணம் கிடைக்கும். அங்கே இருக்கிறவங்க தண்ணியெல்லாம் வடிஞ்சாலும் இது வடிகிறதுக்கு நாட்கள் ஆகும்போது போக்குவரத்து பொருளாதாரம் பாதிச்சது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் அடுத்த ஆண்டாவது இதுக்கு தோண்டி எடுத்தாங்கன்னா 10% நிம்மதி கிடைக்கும். இதை பாருங்கள், அந்த இது மட்டும் இல்லை, இந்த பள்ளம் பாருங்கள், அந்த பள்ளம். ஏன்னா அந்த எல்லா இடத்துலையும் அந்த இடம் 6 தெருவில் இருந்த ட்ரைனேஜை கொண்டாந்து பண்ணியாச்சு. இன்னொரு விஷயம், இது போயிட்டுருக்கு. அதே மாதிரி அங்கே அதை பாருங்கள், எல்லாமே
அங்கே உள்ள தண்ணியெல்லாம் எப்போ வந்துட்டுன்னு தெரியல. தெரியுதுங்களா? அடியில் போகிற தண்ணி இல்லாமல் மகிழ்ந்து போயிட்டு இருக்குதா? ஒரே தீர்வு எங்கேன்னு சொல்கிறேன் பாருங்க. அங்கே அந்த பேன்ச்சு, அதேமாதிரி அந்த பேன்ச்சு. எந்த இது பாரு, அந்த இடம் அங்கெல்லாம் ஓப்பன் இருக்கும். ஓப்பனில் பெய்ய தீரும். அவ்வளோ சீக்கிரமாக வடியாது. ஏன்னு கேட்டால் அங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் நிறைஞ்சாதான் இது வரும். வந்துட்ட பிறகு இந்த பாதிப்புகள் நிச்சயமாக இன்னும் தொடரும். பாருங்க. ஆமாம், போன வருஷத்து வீடியோ போட்டேன் பாரு. அந்த இடம் எங்கே தண்ணி எந்த அளவுக்கு பாருங்கள். அந்த இடம் பாதிப்பு பாருங்க. ஆமாம் ஆமாம், இன்னொரு அடி அடிச்சதுன்னா அதிகமாகிடும் போது. ஆமாம் சார், நிச்சயமா. இந்த இடத்த கம்ப்ளீட்டாக தோண்டி எடுத்து இங்கே ஒரு அதேமாரி அந்த ரெடிமாரி பண்ணினாங்கன்னா பண்ண முடியும். இல்லை அப்படி பண்ண முடியலன்னு சொன்னாலும் அதை தோண்டியிருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் இன்னொன்று பண்ணினாங்கன்னா அந்த பக்கத்தை வந்து கான்கிரீட் போட்டோம்னா அந்த ஒரு பாட்டு இங்கே கொண்டாடுறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணாலும் ரைட்டு. இன்னொரு ஒரு விஷயம், அதுக்கு பக்கத்துலேயே தோண்டிவிட்டாலும் சௌரியமாக இருக்கும். ஸ்பெஷல் நிதி ஒதுக்கி அங்கேருந்து அந்த 4 அடி மாரி இந்த பக்கம் இன்னும் ஒரு 6 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அது பாட்டு தண்ணி போய் அங்கே போயிடும். அதை தான் நான் சொல்ல, இந்த பக்கம் தோண்டுங்கன்னு சொன்னேன், பண்ணலை. இப்போயாவது இதுக்கு பக்கத்துலையாவது தோண்டினாதான் இது. இங்கே உள்ள மழையெல்லாம் நின்று போச்சு, சுத்தமாக மழை இல்லை. அந்த 6 தெருகளிலிருந்து வரக்கூடிய தண்ணி தான் அந்த ட்ரைனேஜில் தான் வருது. அதாவது முந்தி வந்து அங்கங்கே அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. புதுசாக 6-10 தெருவுலேயும் 4 அடிக்கு புதுசாக ட்ரைனேஜ் கட்டி விட்டதுனால சீராகவே வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்களுக்கெல்லாம் பாதிப்புகள் கிடையாது, இவங்களுக்கு தான் பாதிப்பு. இவ்வளவுக்கு ஓப்பன் பண்ணி தான் ஓவர்ஃப்ளோ ஆகுது. பாருங்கள், அந்த மண் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி மண்ணோடு வருது இங்கே. அதையும் ஓப்பன் பண்ணால் இன்னும் டக்கு பொங்கிடும். இன்னும் அந்த இடமும் அதே மாதிரி உடச்சிட்டு போகுது. வீடியோ போட்டு நான் பண்ண பாருங்க. லாஸ்ட் இயரே சொல்லிட்டேன். அதாவது ஏற்கனவே நடந்தது வந்து பாதித்ததுனால வந்துச்சு. இப்போ வந்து இந்த பக்கமும் எப்படி இந்த பக்கம் ஓப்பன் பண்ணிங்களோ இந்த பக்கம் திறங்கன்னு சொன்னேன். அதுக்கு யாருமே கேட்கல. இப்போ ஏன்னா அங்கே ஃப்ரீ ஆகிட்டதுனால எல்லாமே இங்கே வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி போயிட்டுருக்கு. இப்போயும் இந்த 4 அடி பண்ணின மாதிரி அந்த பக்கம் 4 அடியோ இல்லை இந்த ஒரு 4 அடியோ பண்ணுனா இந்த தெருவுக்கு விமோசனம். ஏன்னா பிரச்சனையாக இருக்க போகும்போது முழுகிச்சு. இந்த இடத்துல இந்த இடத்துல கார் முழுகினதாக கண்ணால் வீடியோ எடுத்திருக்கேன். போட்டு விட்டது பணத்தை தூக்கிட்டு வந்து நான் பார்த்தேன். அப்போவே சொன்னேன், இந்த பக்கம் தோண்டுங்க, இந்த பக்கம் பண்ணுங்கன்னு. அதுக்கு 1000 காரணங்க சொன்னாங்க. இப்போவும் ஒன்றும் இல்லை, இதுக்கு பக்கத்தில் இன்னொரு 4 அடி தோண்டிட்டு ட்ரைனேஜ் பண்ணிட்டா. ஏன்னா 6 தெரு, ஒரு தெருக்கு 4 அடி, 6 தெருக்கு எத்தனை அடி? 24 அடி. 24 அடி தண்ணி 4 அடியில் போகுமா?
எல்லா தண்ணியும் 6 தெரு தண்ணியும் இங்கே வந்து நிற்குதா. அவ்வளோ தண்ணி என்ன இதுக்குள்ளார தான் வந்து தான் அந்த தெருக்கு போகணும். இப்போ இந்த இவ்வளோ தண்ணிகளும் எது வழியாக போக போகுது? வேறு வழி கிடையாது. இதை பாருங்க. இப்போ அந்த 4 தெரு தண்ணி இப்படி வந்துடுச்சு. அங்கேருந்து தண்ணி வந்து எங்கே வந்து அசோக் பில்லேருந்து அந்த பக்கமாக வந்துடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் அடியிலையும் போய்கிட்டு இருக்கு, ஓவர்ஃப்ளோ இருக்குது. இது வத்துறதுக்கும் 2 நாள் ஆகும். 2 நாள் ஆனாலும் இங்கே வத்துறதுக்கு அப்போ அந்த தண்ணியெலாம் அங்கே போகிறதுக்கு ஆகும். அந்த லட்சுமி தெரு 10 நாள் ஆனாலும் பாதிப்புகள் நிரந்தரம். அதனால் பக்கத்துலேயோ அந்த பக்கத்துலேயோ அதே அளவுக்கு ட்ரைனேஜை இதேமாரி பண்ணி விட்டாதான் அடுத்த வருஷத்துக்கு. இந்த வருஷமும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பாதிப்பு இந்த வருஷம் செஞ்சே தீரும். அடுத்த வருஷம் பண்ணினாதான் கோடையில் சித்திரை மாதம் உடனே இதை என்ன சொல்லுவோம், அந்த பேரிடர் மீட்பு பணி சென்ட்ரல் பிடபிள்யூடியை வச்சுக்கிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இல்லை அண்டர் கிரவுண்டு மாதிரி கட்டிட்டு. ஏன்னா திருப்ப சொல்கிறேன், இதெல்லாம் அந்த தண்ணி ஏன்னா அங்கேருந்து வந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாகி இங்கே வந்துடுச்சு. இந்த தண்ணி அங்கே போகணும், அங்கே போகிறது முடியாது. அப்போ என்ன ஆக போகுது, எதுக்க போகுது? இப்போ பாருங்கள், இங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. இதானதுனால எந்த பாதிப்பும் இல்லாமல் தண்ணியில் ட்ரைனேஜில் போயிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் இங்கே தான் நிற்குது. இந்த தண்ணி இன்னும் அங்கே போகணும், அங்கேயும் எழுத்து போகுது. இன்றைக்கி மழை பெய்யலை, நின்று பிறகு இந்த பாதிப்பு இன்னும் தொடர்ந்து என்ன ஆகும்? லட்சுமி தெரு இன்னும் வந்து நாஸ்தியாக தான் ஆகும். என்ன சொல்லணும், எப்படி இந்த பக்கம் கட்டி விட்டுருக்குறீங்களோ அந்த லட்சுமி தெரு அந்த பக்கமோ அது பக்கமோ கட்டினாதான் லட்சுமி தெருவுக்கு பாதிப்புகள் இல்லை. நான் சொல்லி பார்த்துட்டேன். அதுக்கு பல காரணங்கள், எதிர்ப்பு. இதுக்கு பிடபிள்யூடி இன்ஜினியர் மட்டும் கிடையாது, ட்ரைனேஜ் சிவில் படித்தவங்களை, அனுபவப்பட்டவங்களை. ஏன் சொல்லுன்னு கேட்டால், டெல்டா மாவட்டம் தஞ்சாவூரில் பிடபிள்யூடி இன்ஜினியராக சிவில் படித்தவங்க இருந்தாங்கன்னா அதில் ரிட்டையர்ட் ஆனவனா 60-70 வருஷமானவங்களை அவங்களுக்காக ஸ்பான்சர் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு ஊதியம், சிறப்பு ஊதியம், ஸ்பெஷல் பேமெண்ட் கொடுத்து இதை கொண்டாந்து எதிர்கால நடவடிக்கைக்கு என்ன செய்யலான்னு சொல்லி ஒரு இன்ஜினியர் மட்டும் இல்லை, ஒரு 60 வயசு 70 வயசான பழமையான ஓய்வு பெற்ற இன்ஜினியரில் கூட்டு ஒரு 3 பேர் கொண்டாந்து. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கடவுள் ஒவ்வொரு விதமான யூனிக்கு கொடுத்துருக்காரு. 3 இன்ஜினியரை கொண்டாந்து 3 பேரும் தனித்தனியாக ரிப்போர்ட்டை வாங்கி அதுக்கப்புறம் இது வந்து அனுபவப்பட்டவங்க வேணும். படித்தவங்க வாலிபர்கள் வந்து திறமையானவங்க இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அனுபவம் இருக்காது. அவங்கள வச்சு செஞ்சால் என்றைக்கும் மாம்பழமாக இனிக்கும். இல்லாட்டின்னா மாம்பழம் புளிச்சு கொண்டே தான் இருக்கும். லட்சுமி தெரு நிலைமை கவலைக்கிடமாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க சம்மந்தப்பட்ட மழைக்கால பேரிடர் குழு மக்கள் நலன் கருதி செஞ்சால் இந்த லட்சுமி தெரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும். பாருங்க, இங்கெல்லாமே இல்லை. இங்கெல்லாம் பொங்கிட்டு இருந்தெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. பாருங்க, இந்த இது கொண்டாந்தாங்க, இந்த கடை போட்டு இது அண்டர் கிரவுண்டில் தண்ணி போயிட்டுது. இந்த போன தண்ணி தான் இங்கே வந்து அதை தான் திருப்பி இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி
இதுக்கு பக்கத்துலேயே பேரலெல்லாம் கொண்டாந்து இப்படியே கொண்டு போய் இந்த காராண்டை இதே அளவுக்கு இது வரைக்கும் ட்ரைனேஜ் பண்ணுனா அடுத்த வருஷம் பண்ணால் தான் பண்ண முடியும். இல்லை திருப்பி இங்கேருந்து கட் பண்ணி கொண்டாந்து இப்படி கொண்டு போய் இந்த இடத்துல கொண்டாந்து கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போனீங்கன்னா கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் செஞ்சிங்கன்னா அடுத்த வருஷம் பண்ண முடியும். இந்த வருஷம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதை போன வருஷமே நான் சொன்னேன், கேட்கல. அது பலவிதமான அவங்கவுங்களுக்கு தாண்டொண்டித்தனமான பதில்கள் சொன்னாங்க. அதனுடைய விளைவுகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த காரு மறைஞ்சதை பார்த்தேன், போட்டு வந்தது பார்த்தேன். இந்த 6 தெரு வழியாக ஏன்னா போன வருஷம் வந்ததுக்கு மேலே பொங்கி இது வரைக்கும் எழுத்து கொண்டாந்து இங்கே அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளாரே இதெல்லாம் முழுகி போய் இங்கே 3 படிக்கட்டு வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. ஏன்னா இங்கே வரைக்கும் ஏறி பார்த்தேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 4 ஃப்ளோர், மொத்தம் 3 ஃப்ளோர், 60 படிக்கட்டு. இந்த இதில் 3வது படிக்கட்டு இது வரைக்கும் தண்ணி நின்றுது. அதனால் சிறப்பு கவனம். பிடபிள்யூ செஞ்சு முடிச்சா அடுத்த வருஷம் இந்த வீடியோ எந்த அளவுக்கு போய் பிரபலமாகுதுங்கிறது பொறுத்து தான் முடிவு செய்யப்படும் அரசாங்கம். எல்லாத்தையும் இந்த வரசக்தி விநாயகர் தான் காப்பாற்றிட்டு இருக்கார். வாழ்த்துக்கள்.